வணக்கம் நேயர்களே, வெல்கம் பேக் டு டிசிஆர் தமிழ் கார் ரிவ்யூ. நான் தான் உங்களுக்கு குட்டியாரி. இன்றைக்கு நாங்கள் எந்த காரை ரிவ்யூ பண்ண போகிறோம்னா BMW X5. இந்த X5 நேர்களே 2019 இருந்து 2020ஆம் ஆண்டு வந்த ஒரு மாடல் தான். இவர் வந்து ஒரு 3 லிட்டர் டீசல். சரி, மூவத்துலேருந்து உங்களுக்கு காட்டுறேன். மூத்தை பார்த்தோம்னால் இப்போ வர எல்லா கார்கள் மாதிரியே எல்லாமே இப்போ LED லைட்ஸ் தான். சரியா, அதுவும் இங்கே வடிவான கீழே ஒரு ஹாஃப் சர்க்கிள் மாதிரியும், சரி, அரைவாசி முட்டை மாதிரியும், மேலே ஒரு வடிவான இமயம் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த இமையை பார்க்கிங்கிற ஏமி ஜாக்சன் இமை மாதிரி இருக்குன்னே சொல்லலாம். அப்படி கொஞ்சம் கீழே வந்தோம்டா நேர்களே, இங்கேயும் கொஞ்சம் கிரில்ஸ் இருக்கணும். 5க்கு உதவாத கிரில் சும்மா வடிவுக்கு தான் வச்சுருக்கு. இங்கே ஒரு குட்டி டிஆர்ஆர் லைட்டும் இருக்கிறார், டே டைம் ரன்னிங் லைட்டும். இங்கே ஒரு குட்டி ஓட்டை ஒன்று இருக்கிறார். இங்கே வேறு இங்கே விரல் ஹோம். இந்த ஓட்டை என்னத்துக்கு இருக்குன்னா, இங்கே இந்த லைட்டை வந்து தான் ஃபொக்கா ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இங்கே காற்று போகிறதுக்குண்டே ஒரு குட்டி ஓட்டையும் இதுக்குள்ள இருக்கிறார். சரியா, அப்படியே கொஞ்சம் தள்ளிங்க வந்தோம்னா அந்த கிரில் சைஸை பாருங்க நேர்களே, இந்த தலையை விட பெருசு. இப்போ வர எல்லா பிஎம்டபிள்யூயும் பார்த்தோம்னாலே செருப்பால் அடித்த மாதிரி தான் இருக்குது எல்லாம் மூக்குகளுமா. ஏன்னா அந்த சைனீஸ் மார்க்கெட்டில் வந்து அவைக்கு இந்த பெரிய சைஸில் தான் எல்லாம் வேணுமன்னபடியாக கூடுதல் யூரோப்பியன் கார்கள் வந்து சைனீஸ் மார்க்கெட்லாம் கூட விற்கிறதும் படியால் இப்போ வர எல்லா கார்களுக்குமே பெரிய சைஸ் மூக்காக தான் வருது. ஆனால் அந்த மூக்குலேயும் ஒரு இன்ஜினியரிங் ஸ்கில்ஸை கொடுத்துருக்கிறோம்னு சொல்லலாம். நோம்பலாம் அந்த BMW கிரிலுக்கு நாங்கள் கையை உள்ளுக்குள்ள விடலாம். சரியா, இதுக்குள்ளுக்குன்னா ஒன்றுமே விடையில்லாது. உள்ளுக்குள்ள ஒரு குட்டி கேட்டின் மாதிரி ஒரு வெண்ட் இருக்கிறார். அவர் என்ன செய்வார் என்றால், இன்ஜின் ஹீட் ஆகினா மட்டும்தான் இந்த வெண்டிகள் ஓப்பன் பண்ணிக்கணும். ஒரு கேட்டின் மாதிரி ஓப்பன் பண்ணினோன்னே காற்று போனோன்னே இந்த இன்ஜின் கூலாகும். திருப்பி இன்ஜின் கூலாகிட்டேன்னா திருப்பி இந்த வெண்டிகள் மூடிடுவிடுமாம். அந்த ஒரு ஆப்டிமம் டெம்பரேச்சரை கீப் அப் பண்ணுறதுக்கு அதை என்னத்துக்கு அதை அப்படி செஞ்சுருக்கணும் என்றால், உங்களோட எஃபிஷியன்சி, உங்களோட ஃபியூல் எஃபிஷியன்சியை இன்னும் பெட்டர் ஆக்குறதுக்கு தான். சரி, அப்படியே நடுவில் வந்தோம்னா எங்களை நெத்தியில் குஸ்பிண்ட நெத்தியில் ஒரு சந்தனம் வச்ச மாதிரி இங்கே ஒரு பட்டன் இருக்குது. அதை என்னத்துக்கு இருக்குன்னா 360 கேமராவுக்கு. இந்த முறைங்கிற ஓனர் இதை பிக் பண்ணல என்று சொல்லலாம். அதனால் ஒரு பொட்டு மட்டும் இதில் போட்டுருக்குறாங்க. சரியா, கீழே வந்தோம்னா இதாங்கிற ரேடார் கண்ட்ரோல், அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் தரம் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதில் ஒரு ரேடார் கண்ட்ரோல் வந்து இங்கே ஒழிச்சு பூட்டாமல் சரியாக கிரில்லுக்குள்ளே பூட்டி இருக்கணும். சரி, அப்படியே சைட் பக்கம் பார்த்தோம்னால் பார்த்தோம்னா நேர்களே, இந்த ஹோல் செட்டப்பே ஃபேக்ட்ரியிலேருந்து வர செட்டப்னு சொல்லலாம். இந்த கார் வந்து வேறு M Sport Touch, அந்த M Sport Touch இருக்கிறவரை தான். இது ஒரு M கார் இல்லை, ஆனால் எம்ன்ற ஃபீல் ஒன்று அங்கே இருக்கும், அந்த மேக்கப்னு சொல்லலாம். ஸோ இங்கே ஒரு M பட்ச் இருக்குது. இந்த வீல் அடியில் நாங்கள் பார்த்தோம்னாலும் கூட, இந்த வீல் அடியில் இங்கே வந்து பார்த்தோம்னால் அந்த M Sport Touch இருக்கிறவடைய தான் இங்கே கலிப்பர் கூட ப்ளூவாக பெயிண்ட் பண்ணியிருக்கணும். சரியா, ஃபேக்ட்ரியில் இருந்தே நேர்களே இந்த காருக்கு 25 அன்லோ வீலும், டயர் சைஸை பாருங்கள், 275 தர 45, அதான் இவ்வளோ மொத்தமாக இருக்கிறார். அதுவும் இந்த டயர் கூட ரன் ஃப்ளட் டயர்ஸ் இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம் என்றால், ஒரு ஊசி எங்கே போது ஒரு ஆணியோ ஏதாவது டயர் ஏறி டயரில் இந்த காற்று போதென்றாலும் நீங்கள் அந்த காற்று போன டயரோடையே ஓடலாமா. அதுக்கு BMW ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர்ன்றே சொல்லலாம். ஆனால் அப்படியான டயர்கள் பூட்டினா என்ன ப்ராப்ளம் என்றால், உங்களோட மைல்ஸ் பர் கேலன் வந்து அந்தளவுக்கு இருக்காது. இந்த டயர் கொஞ்சம் ஹெவியாக இருக்க போகிறார். அப்போ அந்த வெயிட்டே இந்த காரை இழுக்கத்தான் வேணும். அதனால உங்களோட மைல்ஸ் பர் கேலன் கொஞ்சம் குறையத்தான் செய்வார். சரி, அப்படியே சைட் பக்கம் போனோம் என்றால், சைட் பக்கத்தை பார்த்தோம்னா நேர்களே, இந்த காருக்கு வந்து இந்த M Sport டச்சை கொடுத்துருக்கிறோம். அதனால் இங்கே ஒரு M Sport பட்சும் இருக்கிறார். இந்த சைட் இந்த குரூஃபை சொல்கிறார், இது கூட பாடி பெயிண்டாகவே இருக்குது. நோம்பலாக நாங்கள் பார்த்தோம்னா ஒரு கருப்பு பிளாஸ்டிக்கில் இருப்பினும் அந்த M Sport வழியாக அது இருக்கிறார். இங்கேயும் ஒரு சைட் கிரில் ஒன்று இருக்கிறார், இந்த M கார்களுக்கு இருக்கிற மாதிரி. ஆனால் ஒன்றும் செய்கிறதுக்கு இல்லை, சும்மா வடிவுக்கு தானே இருக்குது. சரியா, இங்கால பக்கம் வந்தேன் என்றால் இந்த கதவை பாருங்கயா, கதவுன்ற சைஸும் இந்த கதவுன்ற சைஸையும் பார்த்தோம்னால் இப்போ வர எல்லா SUVலையும் தான் நான் பார்த்துட்டு வரேன். சரி சமனா சேம் லென்த்தாக தான் இருக்கணும். என்னத்துக்குன்னா, நீங்கள் ஏறி இறங்குற அந்த கேப் இருக்குதானே, அந்த 2 ஏறி இறங்குற கேப்பும் நல்ல ஸ்பேஸாக கொடுத்துருக்கணும். சரிங்க, பின்னுக்கு நல்ல அந்த மாதிரி ஸ்பேஸாக இருக்குது இந்த X5க்கு. பழைய X5ல விட இந்த X5க்கு வந்து உள்ளுக்கு ஏறி இறங்குற ஸ்பேஸ் அந்த மாதிரின்றே சொல்லலாம். பின்பக்கத்தில் பார்த்தோம்னா கூட இங்கே பாருங்க, இந்த ஃபினிஷிங் இருக்குல்ல, இப்படி நான் அந்த காரை பார்த்துட்டேன்னா BMW சொல்ல மாட்டேன். இந்த கூடுதலான மெர்சிடிஸில் பார்த்தோம்னால் GLC-யாக இருக்கலாம், GLE-யாக இருக்கலாம், GLS-ஆக இருக்கலாம். அவைக்கு வந்து இந்த பொக் ஷேப்
முடி ஒன்று கொடுக்குறவே. நாங்கள் பழைய X5ல பார்த்தோம்னா அந்த ஸ்போர்ட்ஸ் ஃபீலாகவே கொடுக்குறவே. இதுக்கு அந்த பாக்ஸ் ஷேப்பை கொடுக்குறதுமே என்னத்துக்கு என்றால் பின் வால்யூமை கூட்டுறதுக்கு. ஸோ உங்களோட பூட் ஸ்பேஸ் இன்னும் கூடவா இருக்குமா. வாங்குறேன் காட்டுறேன். இன்ஜினை பார்த்தோம்னால் இந்த காரோட சேசிக்கு நேர்களே வேறு சைஸ் இன்ஜின்லாம் போடலாம். 3 லிட்டர்லேருந்து தொடங்கி all the way 4.8 லிட்டர் மட்டும் போகலாம் மேம். சரியா? ஸோ இவருக்கு வந்து 3 லிட்டர் டீசல் இன்ஜின் தான் இருக்கிறார். all wheel drive ஹட்ரோஹரா இன்ஜினை காணையில் இங்கே இருக்கிறார். இவர் வந்து இந்த காரோட சைஸுக்கு ஒரு குட்டி இன்ஜின்னு சொல்லலாம். ஒரு ட்வின் டர்போ 3 லிட்டர் இன்லைன் 6 டீசல் இன்ஜின் தான். ஒரு நல்ல பவர் தருவார்னு சொல்லலாம். ஹோஸ் பவர்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 280 ஒரு 310 ஹோஸ் பவர் இவர் புஷ் பண்ணுவார். நியூட்ரி மீட்டர் ஆஃப் டோக்குன்னு பார்த்தாலும் ஒரு கிட்டத்தட்ட 350 ஒரு 370 நியூட்ரி மீட்டர் ஆஃப் டோக் தாரார். ஒரு நார்மல் சிட்டி டிரைவுக்கு டெய்லி டிரைவுக்கு அந்த மாதிரி இன்ஜின் எஃபிஷியன்சிலேயும் பவர்லேயும் இருக்குன்னு சொல்லலாம். இதை விட கொஞ்சம் மிருகத்தனமாக போகிறீங்கன்னாலும் போகலாம். அதான் X5M என்று சொல்கிறவே. அது ஒரு மிருக இன்ஜினியர்கள். அது நெக்ஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன் அது என்னென்று. சரியா? பின்பக்கத்தை பார்த்தோம்னால் என்னத்தை நான் சொல்லணும். அப்போ தான் சொன்னது அந்த காலத்தில் குஸ்பு இருந்த மாதிரி இருக்கு. என்ன பெரிய இடுப்பு நேர்களையா. சரி, கீழே இந்த தொடங்குவோம் மேன். கீழே பார்த்தோம்னா நேர்களே இங்கே BMW எங்களை ஏமாத்தையில் சரியா ப்ராப்பரான எக்ஸோஸ் டிப்புகளும் கொடுத்து வழியால் ஒரு குரோம் டச்சை கொடுத்தாலும் ஆனால் 2 எக்ஸோஸ் இருக்கணும். அப்படியே கீழ்பக்க டிஃப்யூசரை பார்த்துட்டோன்னா பார்க்கிங் சென்சர்ஸ் தான் தெரியணும். மிச்சம் எல்லாமே பூட் தான். என்னம் பெண்ணம் பெரிய பூட்டடா ஆடே. ஆனால் இடுப்பு தான் பெண்ணும் பெருசு. ஆமாலே எங்களோட குஸ்பு தான். பூட்டில் பார்த்தோம்னால் இதில் வடிவை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். BMW xDrive என்ன அர்த்தம்ண்டா, xDrive வந்து BMW லாங்குவேஜில் all wheel drive 4 சில்லிகளும் ஒரே நேரமே சுற்றுவினுமாம். அதுவும் 3 லிட்டர் டீசல் போட்டிருக்கணும். சரியா? மிச்சத்தருக்கா பாப்போம். பூட்டுக்குள்ளுக்க பூட்டை திறந்தனால் பூட்லேயே ஒரு நல்ல டச் ஒன்று இருக்குது. இந்த ரேஞ்ச் ரோவில் பார்த்துருக்குறோம். மேல் துண்டு தனியை திறக்கும், ப்ளஸ் கீழ் துண்டே நாங்கள் செப்பரேட்டாக திறக்கலாம். கொஞ்சம் கிட்ட வாங்கலாம் ஒன்று காட்டுறேன். இந்த காருக்கு ஏர் சஸ்பென்ஷன் இருக்குன்னு சொன்னான் தானே, அந்த ஏர் சஸ்பென்ஷனுக்கு இங்கே ஒரு பட்டன் இருக்கிறான் நேர்களே. இதை இப்போ நான் அமர்த்தினேன் என்றால் இந்த கார் இப்போ மெல்லமாக கீழே அப்படியே இறங்குவார். இது என்னத்துக்கு இந்த பட்டன் இருக்குது? பாருங்க, இந்த விட்டு விட்டு அடிக்குது. இப்போ சஸ்பென்ஷன் இறங்கும் இந்த காரில் மெல்ல மெல்ல தான் இறங்கணும். பெரிய வித்தியாசம் டக்குன்னு தெரியாது கேமராவில். இந்த பட்டன் என்னத்துக்கு இருக்குன்னா ஹெவியான லோடுகள் ஏற்ற போகிறீங்க என்றால் அந்த ஏர் சஸ்பென்ஷன் ஏறி நிற்கலாம் ஏற்றுனீங்கன்னா அந்த சஸ்பென்ஷனாக பழுதாக்கிடும். மற்றது நீங்களும் ஏறி தான் எறியணும். நான் கட்டப்படி என்னென்ன நான் பெரிய பெரிய சாவங்கள் ஏற்றணும்னா இந்த தலைக்கு மேலே தான் கொண்டு ஏற்றலாம். ஸோ இந்த பட்டன் ஆற்றினா பின்பக்கம் இந்த பதிஞ்சிட்டார், பின்பக்கம் பதிஞ்சிடுவார். இனி நான் ஈஸியாக என்ன சாமான்கள் வேணும்னாலும் இந்த லோடிங் டேயாலே ஏற்றி இறக்கலாமாம். நல்லா தான் யோசிச்சு செஞ்சுருக்கணும். என்ன மிச்சத்து இங்கே இதுக்குள்ள பார்த்தேன்னால் எங்கள் ஓனர் ஜாக்கெட் இது இப்போதைக்கு எனக்கு தேவையில்லை. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுக்குள்ள ஸ்பேர் வீல் வைக்கலவே. என்ன ரீசனுக்காக வேண்டி வைக்கலன்றால் அந்த வெயிட்டை நாங்கள் சேவ் பண்ணணும்னா அந்த ஸ்பேர் வீலுக்கு பதிலாக இந்த எமர்ஜென்சி கிட் ஒன்று கொடுத்துருக்கணும். இது என்ன செய்யுமெண்டா உங்களுக்கு தப்பி தவறி இது என்னடா நிற்கிதில்ல. சரி வெப்பம். இது என்னதுக்கு இருக்குன்னா தப்பி தவறி உங்களுக்கு ஓட்டு என்ன வந்துச்சு நாங்கள் ஒரு டயரில் ஒன்று ஃப்ளட் ரன்னிங் டயர் தானே, அதனாலேயே உங்களுக்கு ஸ்பேர் வீல் தேவையில்லை. அப்படி இருந்தும் உங்களுக்கு ஏதாவது ஒரு டெம்பரரி ஃபங்க்ஷன் ஃபிக்ஸ் பண்ணணும்னா இப்படியான ஒரு கேனை நீங்கள் கொண்டு தெரிஞ்சிங்கன்னா இந்த கேனை என்ன செய்யுமெண்டா டெம்பரரியாக உங்களோட சைட் போலுகளை ஸ்டிக் பண்ணி வைப்பாராம். ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு ஓடலாமாம். சரி, திருப்பி வெப்பம் எல்லாத்தையும். அடுத்ததா இந்த சீட்டை உங்களுக்கு மடித்து காட்டுறேன்னு பாருங்கயா. இந்த காருக்கு கணக்கு சாமான்கள் ஏற்றி இறக்கலாம். ஸோ இது வந்து 60-40 ஃபோல்டுன்னு சொல்கிறது. ஸோ இது 40%, இனி 60%. நான் இதில் படுத்தி ஒழும்பலாம் நேர்களே. என்ன பெரிய சைஸ் இது. ஆமாலே மணி சைஸ் தான் இந்த இதுக்கு. இங்கேருந்து அங்கே மீனும் பிடிக்கலாம் வேணுமெண்டா. ஒரு பீச் அடியில் போய் மீன் பிடிக்கிறதுனாலும் சூப்பர் இடம் தான். சண்டைகளே பின்பக்கத்தை பார்த்தோம்னால் கதவை திறந்து மூடுறதுக்கெல்லாம் நல்லா சாஃப்டாக ஈஸியாக இருக்கிறார். எல்லாம் நல்ல மெட்டீரியலாக இருக்குது. சீப் பிளாஸ்டிக் ஒன்றுமே ஒரு இடத்துலேயே நான் சொல்ல மாட்டேன். ஒரு இடமே அது இல்லை அந்த ஃபீல். இந்த நோம்பு பிளாஸ்டிக் இருக்குது தான், அதுலேயே ஒரு ரப்பரி ஃபீல் இருக்கிறார். வாவ், எல்லாமே நல்ல ஒரு வெட்டாகவும் ஸ்மூத்தாகவும் தான் இருக்கிறார். பின்னுக்கு ஒரு திறமை இருந்தது போல இருக்குது. பிராண்ட் நியூவாக தான் இருக்குது. இதை திறந்தோம்னால் 2 கப் ஹோல்டர்ஸ் இருக்கணும். இங்கே ஒரு குட்டி ஸ்பேஸ் ஒன்று இருக்கிறார். சும்மா என்ன ஒரு நோட் புக்குன்னு வைக்கலாம். யாராவது நல்ல ப்ரொஃபஷ்னலாக ஏதாவது வேலை செய்கிறீங்கன்னா ஒரு நோட் புக் ஒன்று வச்சு ஒரு பேனையும் வைக்கலாம் போல இருக்குது. அவ்வளோந்தான். இதுக்குள்ள நேர்களே 2 வென்ஸ் இருக்கணும். அதுலேயும் ஒரு வென்ஸை நிப்பாட்டி ஒன் பண்ணலாம். அவ்வளோந்தான்.
இது 15 வருஷம் முதலே வந்துட்டு BMW பெருசாக ஒன்றும் இங்கே ஒன்றும் செய்யலைங்க. கீழே வந்து ஒரு 12 வோல்டேஜ் சாக்கெட்டும் இருக்கிறார். சரியா, ஸ்பேஸ் என்று பார்த்தேன்னா ஹெட் ஸ்பேஸ் அந்த மாதிரி இருக்குது. காலுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நான் சின்ன படியம் தானே அப்படி இருந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க. மற்றது எல்லா சீட்டையும் வேறு மடிக்கலாம். அப்போ காட்டினா தானே உங்களுக்கு இங்கே கொஞ்சம் சாவங்க ஏற்றிருக்கலாம் தான். ஒரு ஃபேமிலிக்கு ஓகே, நல்ல நல்ல கண்டிஷன் இருக்குது. நடுவுலையும் இருக்கிறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இல்லை, நல்ல இடம் இருக்கிறார். ஆனால் ஒரு பெரிய ஆள் நடுவில் இருந்தாருன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு உங்களுக்கு X7 தான் தேவை. ஆனால் நார்மல் ஃபேமிலிக்கு சூப்பர். அடுத்தது முன்னுக்கு போமாங்கயா. சரி நேர்களை, முன்னுக்கு வந்தவன்டா இதுதான் மெயின் டிபார்ட்மெண்ட் ஆஃப் BMW சொல்லலாம். என்ன இது வந்து BMWனாலே டிரைவர்ஸ் ஃபோக்கஸ்க்காக தானே. சரி, கதவடியில் பார்த்துருந்தா பின்னுக்கு இருந்த மாதிரி தான் எல்லாம் பர்ஃபெக்ட் மெட்டீரியல். சரியா, ஸோ இதுலேயும் அதே ஒன்றும் சீப்பாக ஒன்றும் சேஞ்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாமே லெதர், ஒரு சாஃப்ட் டச் பிளாஸ்டிக்கும் இருக்குது. திறந்து மூடுறதுக்கு ஹேண்டில் எல்லாம் அந்த மாதிரி தான் இருக்கிறாரு. நோம்பில் உங்களோட சென்டர் லாக் பட்டன், உங்களோட மெமரி சீட் பட்டன் இங்கே கொண்டு வந்துட்டினும். இப்போ கையடியிலே முந்தி காலடியில் இருந்தது, இப்போ கையடியை கொண்டு வந்துட்டினும். இது வந்து உங்களோட விண்டோ கண்ட்ரோல்ஸும் மிரர் கண்ட்ரோல்ஸும். உங்களோட பூட் திறக்கிற வந்து இங்கே கையடியிலே இருக்கிறார். இதுவும் சூப்பர். ரொம்ப இங்கே கீழே இருக்கிறது அந்த பட்டன் இங்கே கையடியிலே கொண்டு வந்துட்டினும். நான் இங்கே ஸ்டேரிங்கில் பார்த்தோம்னா லைட் ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணுறெல்லாம் உங்களுக்கு லாஸ்ட் டைம் X7லேயும் காட்டினான். பார்க்காதாக்கள் மெயின் பேனரில் போட்டு விடுறான் அந்த வீடியோவை. BMW இப்போ வேற கணக்கு பட்டன்கள் சும்மா வச்சு பூட்டின்னு. இப்போ உங்களோட ஹெட்லைட் போடுறேன்னா, பார்க் லைட் போடுறேன்டா, என்னங்கிற ஃபோக் லைட் போடுறேன்டா, எல்லாமே பட்டனாக தான் நீங்கள் அமர்த்தணும் நேர்களே. அந்த டோக்கிள் ஸ்விட்ச் மாதிரி இல்லை. அது ஈஸியான ஒரு ஆப்ரேஷன் சொல்லலாம். இப்படி பட்டன் அமர்த்துறதுனா இத்தனை பட்டன் அமர்த்துறது. சரி, ஸ்டியரிங்கில் பார்த்தோம்னா ஒரு எம்ஸ்போர்ட் தானே. அதனால தான் உங்களுக்கு இந்த போல்ஸ்டர்ஸ் இருக்கணும், உங்களோட கை சறுக்காமல் இருக்கிறதுக்கு. உங்களுக்கு பேடல் ஷிஃப்ட்டும் இருக்குது. இது வந்து ஒரு DCT கியர் பாக்ஸ் நேர்களே. ஸோ DCT கியர் பாக்ஸ் என்னென்னா டூல் கிளட்ச் டிரான்ஸ்மிஷன். ஸோ உங்கள் 3வது கியர் இது எங்கேஜ் பண்ணியிருக்கீங்க, 4வது கியர் ஓடிக்கொண்டே இருப்பார். அப்போ 3லேருந்து நான் 4க்கு மாறிக்கல மில்லி செகண்ட்லேயே மாறிடுவேன் நேர்களே. கியர் சேஞ்சு நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லலாம் ஒரு ஹைவே ஸ்பீட்டில். மிச்சத்தை என்னத்தை சொல்கிறது, இங்கே வந்து உங்களோட அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் பட்டனுகள் அந்த ரேடாக இருக்குது தானே முன்னுக்கு, ப்ளஸ் உங்களோட மல்டிமீடியா கண்ட்ரோல்களும் உங்களோட ஹேண்ட்ஸ் ஃப்ரீ பட்டனும் இங்கே இருக்கிறார். எல்லாம் நல்லா சாஃப்ட் டச்சாக இருக்குது. இன்னொரு வித்தியாசத்தையும் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த இண்டிகேட்டர் சத்தம் வந்து முந்தி டஷ்ஷுக்கு பின்னால் வர மாதிரி தான் சத்தம் போடுறது. ஆனால் இப்போ இங்கேருந்து ஏதோ வர மாதிரி சத்தம் போடுறார். அவன் இந்த சத்தத்தையும் கொஞ்சம் மாற்றிட்டினும். பின்னாலும் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் அவையை பற்றி கொஞ்சம் படிச்சிருந்தீங்கன்னா கூடுதலாக இன்ஜினியரிங் சைட்லேருந்து இப்போ என்ன செய்யணும்னா இந்த சத்தங்களை நாங்கள் இன்னும் அவ்வளோ ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக மாற்றலாம்னு பார்த்துன்னு வரணும். அந்த இண்டிகேட்டரில் இந்த சத்தத்தை மாற்றிட்டினும். பழைய ஒரு 2 வருஷம் பழைய இதை விட 2 வருஷம் பழைய பிஎன்டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகேட்டர் சத்தம் இப்படி சத்தம் போடாது. சரி, அப்படியே நடுவுக்கு வந்தோம்னால் இங்கே ஒரு அந்த மாதிரி டிஸ்பிளே இருக்கிறார். இந்த காருக்கு வந்து நேர்களே இப்போ வர எல்லா பிஎன்டபிள்யூக்கும் இருக்குது. 8 சீரீஸில் பார்த்துட்டோம், X7ல் பார்த்துனாங்க, அந்த M5ல் பார்த்துனாங்க, ஏன் அந்த M3 F80லையும் பார்த்துனாங்க. இந்த அடாப்டிவ்ன்றன் ஒரு கையாலேயே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாமாம். ஆனால் இது என்ன அவ்வளோத்துக்கு அந்த மாதிரின்னு சொல்லலாம். அது சும்மா அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்தேன். நான் ஒரு சாங் கூட்டி குறைக்கலாம் விரலாலே செய்யலாமாம். இங்கே வந்து அதுக்கு கீழே ஒரு இன்ஃப்ராரெட் சென்சர் ஒன்று இருக்கிறார். சரியா, அந்த இன்ஃப்ராரெட் சென்சர் இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்போ தெரியாது. ரிமோட் கண்ட்ரோல் இருக்குது, ஒரு நார்மல் டிவி ரிமோட் கண்ட்ரோல். அப்படியே ஒரு இன்ஃப்ராரெட் சென்சர் இங்கே இருக்கிறார். அவர் வந்து இந்த செக்ஷனை மட்டும் மானிட்டர் பண்ணி கொண்டு இருப்பார். இப்போ நான் இந்த விரல் இப்படி சுற்றினேன்டா சவுண்ட் கூடும், திருப்பி விரல் இங்கால பக்கம் தெரியுது ஸ்க்ரீனில், இங்கால பக்கம் சுற்றினேன்டா சவுண்ட் குறைவார். பாட்டு மாற்ற போகிறேன்டா யாருக்கும் கண்ணத்தை பிடிச்சி அரைகிற மாதிரி இப்படி இழுத்துறேன்டா பாட்டு மாறுவாராம். அப்படி 2-3 ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு. அதை விட நான் இங்கேயே பட்டு நாமத்தி மாற்றிடலாம், இல்லாட்டி சவுண்டை கூட்டி குறைச்சிடலாம். இது சும்மா ஒரு அடிஷ்னல் ஃபீச்சர்ன்ற பேரில் செஞ்சுருக்கணும். சரியா, நடுப்பக்கம் பார்த்தோம்னா உங்களோட கிளைமேட் கண்ட்ரோல் வந்து எல்லாமே இங்கே தான் இருக்கணும். அதுவும் எல்லாம் ப்ராப்பர் பட்டன்ஸ் தான். அது ஒரு நல்ல ஃபீச்சர்ன்றே சொல்லலாம். உங்களோட குட்டி கிளைமேட் கண்ட்ரோல் டிஸ்பிளே வந்து இப்போ இங்கே வந்துட்டாருங்க பாருங்கய்யா. ஆனால் கார் ஒன்று தான் டிஸ்பிளே வந்து இப்போ இதுக்குள்ளேயே வந்துட்டார். அது ஒரு நைஸ் ஃபீச்சர் என்று சொல்லலாம். கீழே பார்த்தோம்னால் இவர் தான் உங்களோட மீடியா சிஸ்டம். ஸோ உங்களோட பாட்டு கூட்டி குறைக்கிறது, உங்களோட ஸ்டேஷனை செலக்ட் பண்ணுறதும் பாட்டு மாத்திரம் இங்கே இருக்கிறார். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தோம்னால் பாருங்க வரேன், இது ஒரு நல்ல ஃபீல். இது பூட்டி திறக்கிறதுக்கு அந்த சீப் ஃபீல்னு நான் சொல்ல மாட்டேன். லாஸ்ட் டைம் எந்த காரை திறந்து மூடினாங்க எதான்னு நான் மறந்துட்டேன். மெசேரிஸ் நினைக்கிறேன். ஒரு மெசேரிஸில் நான் திறந்து மூடிக்க பயங்கர ஃப்ளப் எல்லாம் கடை போடாண்டு சத்தம் போடும். இங்கே ஒரு சத்தம் ஒன்றுமே இல்லை. ஒரு USB போர்ட் இருக்குது, USB-A.
2 கப் ஹோல்டர்ஸும் ஒரு 12 வோல்டேஜ் சாக்கெட்டும் இதுக்குள்ள இருக்கிறார் சரியா. ப்ளஸ் உங்களுக்கு ஒரு வயர்லெஸ் சார்ஜிங் பேட்டும் இதில் இருக்கு நேர்களே. வச்சு பார்ப்போம். இருது வயர்லெஸ் சார்ஜ் பேட்டும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கிளவராக செஞ்சுருக்கீங்க BMW. நார்மலாக நாங்கள் இப்போ ஃபோனில் வச்சாலும் அடிக்கடி டிஸ்ட்ராக்ட் ஆகிடுவோம். யார் எங்களுக்கு மெசேஜ் அனுப்பினும், யார் எங்களுக்கு கோல் அடிக்கணுமெண்டு. ஆனால் இது இப்படி வச்சோம்னா ஒன்றுமே தெரியாது. ஸோ இது ஒரு வேலை உங்களோட ஃபோனை நீங்கள் யூஸ் பண்ணிடலாம் ஆக்கிறதுக்குண்டே ஒரு கொஞ்சம் கிளவராக டிசைன் பண்ணியிருக்கணும்னு சொல்லலாம். டிசைனருக்கு இது ஒரு பாயிண்ட் கொடுக்கலாம்னு சொல்லலாமா. அப்படியே இங்கே நடுப்பக்கம் வந்தானேண்டா இவர் தான் உங்களோட மெயின் கண்ட்ரோல் யூனிட். இவர் வந்து உங்களோட கியர் பாக்ஸ் சரிதானே. இந்த குட்டி பட்டி வந்து உங்களோட மீடியா கண்ட்ரோல் சிஸ்டம். இந்த ஸ்க்ரீனில் என்னென்னலாம் கண்ட்ரோல் பண்ண போகிறீங்களோ இங்கே இதே பண்ணலாம். இந்த ஸ்க்ரீன் வேறு டச் ஸ்க்ரீன் மாரிகளே. ஸோ டச் ஸ்க்ரீனும் இருக்குது, இந்த கண்ட்ரோலும் இருக்குது. உங்களோட மோஷனாலேயும் இவரை கண்ட்ரோல் பண்ணலாமா. இந்த காருக்கு ஏர் சஸ்பென்ஷனும் இருக்குது நேர்களே. ஸோ அந்த இதான ஏர் சஸ்பென்ஷன் பட்டன் மேலே ஏறி இறங்குறதுக்கு. ஸோ காற்றுலேயே ஏறி இறங்க வேறாம். ஸோ ஒரு பலூன் ஊதுற மாதிரி யோசிங்களேன். அப்படி 4 பலூன் இருக்குது, 4 பக்கம் சஸ்பென்ஷன்லேயும். அதில் காற்று அடிக்கிறதுக்கு ஏறுவார், காற்று இறங்க வேறாம். இவர் தான் உங்களோட எலக்ட்ரிக் ஹேண்ட் பிரேக், உங்களோட ஸ்டார்ட் அண்ட் ஸ்டாப் பட்டன். இங்கே வந்து ஸ்போர்ட், கம்ஃபர்ட், ஈகோ மோட் இல்லாட்டி அடாப்டிவ் ஒரு பட்டன் இருக்கிற. அந்த அடாப்டிவ் என்ன செய்வார்னா உங்களோட ஓடுற ஸ்டைலை பார்த்து தானே ஸ்டேரிங், இன்ஜின் பவர், கியர் பாக்ஸ் எப்படி மாறணும், சஸ்பென்ஷன் எப்படி இருக்கணும்னு தானே மெல்லமாக பழகி அந்த கம்ப்யூட்டரே தானே எல்லாம் செட் பண்ணுமா. கொஞ்சம் கிளவர் தான். இந்த பட்டன் அவத்தினோம்டா இதுக்குலேயும் ஒரு கொஞ்சம் இடம் இருக்குது. BMW வேறு நல்ல இம்ப்ரூவ் பண்ணிடணும். இங்கே பாருங்க, இப்போ வேறு எங்களுக்கு USB-A ஸ்லாட்டுகள் காருக்குள்ள காண மாட்டோம். இந்த காருக்கு USB-A ஸ்லாட்டும் இருந்து இங்கே உள்ளுக்குள்ள ஒரு USB-C ஸ்லாட்டும் இருக்கு நேர்களே. வெரி நைஸ் டச். வேறு என்ன இருக்குதுக்குல வேறு ஒன்றும் இல்லை, சாமான்கள் மட்டும் வச்செடுக்கலாம். மேல் பக்கம் பார்த்தோம்னால் இந்த காருக்கு வந்து சன்ரூஃப் இல்லை. சன்ரூஃப் நீங்கள் ஆப்ஷனாக இருக்கலாம். லைட் பட்டனும் ஒரு SOS பட்டனும் இருக்கிறார். சீட்டுன்னு பார்த்தோம்னா நேர்களே இங்கே பாருங்கள், நல்ல போல்ஸ்டர்ஸ் இருக்கணும். நீங்கள் நல்லா கோனர்கள் இங்கே திரும்புறீங்கன்னாலும் உங்களை கட்டி பிடிக்கிறதுக்கு இருக்குது நல்ல போல்ஸ்டர்ஸ். உங்களை குஸ்பு கட்டி பிடிக்கிற மாதிரியே இருக்குன்னு சொல்லுவோம் இந்த X5ல். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இது வந்து ஏர் ரேட்டட் லெதர். ஸோ இந்த குத்தாக இருக்கல, இது வந்து நல்ல ஒர்க்கேக்கில் நீங்கள் இருந்தாலும் இது வந்து இந்த லெதர் வந்து உங்களோட சுட வைக்காதாம். ஸோ இந்த வெட்டு என்னத்துக்கு இருக்குன்னா இதுக்குள்ளுக்குள்ள குட்டி ஃபேன் ஒன்று ப்ளோ பண்ணி வராமல் நீங்கள் கூலிங்கில் விட்டிங்கன்னா அது ஒரு நல்ல டச்சுன்னே சொல்லலாம். சரி, உள்ளுக்கெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்ததா கார் ஓடி பார்ப்போமா வாங்க. செக்யூரிட்டி ஃபீச்சரும் இருக்கிறார். ஸ்டீரிங்கில் இங்கே முன்னாலே வருது எனக்கா வண்டி. மேலே ஏறிலாம் இறங்குறார். சேஃப்டியை போடுவோம். ஓகே, கண்ணாடியெல்லாம் சூப்பர். சரி, ஓடி பார்ப்போமா. அப்புறம் ஒரு காட்டடி இருக்குது பாருங்க வரேன். வீவிங் ஆங்கிள்லாம் அந்த மாதிரி இருக்குது. ஒரு பிளைண்ட் ஸ்பாட்டுமே இல்லை. ரிவர்ஸ் கேமரா அந்த மாதிரி இருக்கிறார். அதுலேயும் ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணிடலாது. சரி பார்ப்போம் எப்படி இருக்குது டிரைவிங்கு. ஸ்டேரிங்லாம் நல்ல சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கிறார். நான் இப்போ கம்ஃபர்ட்டில் தான் விட்டு ஓடுறேன். என்ன மிருகத்தனமாக இதில் ஓடையிலாது. அந்த டர்போ சத்தம் கேட்குது நேர்களே. ஆக்சிடென்ட் பண்ணிக்கல. இப்போ நான் ஒரு உள் டவுனுக்குள்ள தான் ஓடுறேன். ஒன்றுமே ஃபீல் பண்ணிடலாது. ரோட்டு பள்ளம் பூட்டி ஒன்றும் ஃபீல் பண்ணிடலாது. வெரி குட். இந்த ஸ்டார்ட் அண்ட் ஸ்டாப் இரிட்டேட்டிங் தான், பிரச்சனை இல்லை. அது சும்மா அங்கேயாவது ஜங்ஷன்லாம் வந்து நின்றாலும் நின்றும் கார். கொஞ்சம் பவர் இருக்கிறாரு. சரி, கம்ஃபர்ட்டை விட்டுட்டு ஸ்போர்ட்டில் விடுவோமா. சரி, ஸ்போர்ட்டில் விட்டுட்டு இப்போ எல்லா செட்டிங்கும் ஸ்போர்ட்டில் தான் நிற்கணும். 1 2 3 அட்டோஹரா. ஆமாலே நல்ல நல்ல பஞ்சியாக பவர் இருக்கு நேர்களே. எதிர்பார்க்கல இது. ஸ்போர்ட்டில் விட்டு ஸ்டேரிங் வந்து ஹார்டுன்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் ஒரு சாஃப்டான டச் இருக்கிறார். கார் பெண்ண மாரியே கார் இருக்குது. SUV தானே, ஆனால் உள்ளுக்கு இருக்க ஏதோ ஒரு சும்மா சின்ன கார் மாதிரி தானே இருக்குது.
இன்றைக்கும் லண்டனில் பயங்கர மழை. ஸோ அடிக்கடி மழை பெஞ்சிட்டு இருக்கு வேறு. கியர் சேஞ்ச் எல்லாம் ஃபீல் பண்ணுறேனே இல்லை. சும்மா தானா சும்மா ஸ்மூத்தாக மாறுறார். அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோலுக்கு போட்டு பார்க்குறேன். மேலே செய்யலான்னு பார்ப்போமா உள் ரோட்டுக்குள்ள. ஐயோ கணக்கு பட்டு இருக்குது 28. ரோட்டுக்குள்ள வந்துட்டேன். இப்போ எனக்கு ஆக்டிவேட் பண்ணுறேன்னா மழை. வாவ், நல்ல ஒரு பஞ்சு பவர் இருக்கிறீர்களே. அந்த ஒரு எப்படியும் ஒரு 20-30 மைல்ஸ் பவர் நீங்கள் தாண்டணும். தாண்ட அப்புறம் தான் ஃபுல் பவரே வாரார். ஒரு மேக்ஸிமம் டோக் எங்கே தொடங்குதுன்னா ஒரு 2000 RPMல இருந்து மேக்ஸிமம் 4000 RPM மட்டும் போவார். 6000 RPM மட்டும்தான் லைனே இருக்குது. சரியா? அதனால் பஞ்சியான ஹார் இருக்கிறீர்கள் இந்த பெரிய ஹாருக்கு. கொஞ்சம் ஃப்ரீயான ரோட் வந்தால் திருப்பி ஆக்சிடென்ட் பண்ணி காட்டுறேன். பாருங்கய்யா, இங்கே பாருங்கய்யா, யூடியூப் டைம்லைன் பாருங்க. 60 வந்தோன்னு சொல்கிறேன். 1 2 3 அட்டோஹரா. அம்மாளே, ஐயோ 60 இந்த காரை நிப்பாட சொல்லிட்டு 60. வாவ் வாவ், என்ன ஒரு மிருகம், என்ன ஒரு மிருகம். என்ன ஒருக்கா காட்டுறேன். 1 2 3 அட்டோஹரா. நான் புல் பண்ணிட்டார். 30 40 50 60. வாவ், இந்த பெரிய காருக்கு 3 லிட்டர் இன்ஜினே காணும். என்ன ஒரு டோக் தான் இல்லை பெஸ்ட். ஹை பவர் ஹை டாப் ஸ்பீட்டை விட டோக் தான் சும்மா பறக்குது நேர்களே. ஆமாளே, என்ன ஒரு மிருகம். இதுவே எப்படியண்டா ஒரு X5 M எப்படி இருக்கும். ஐயோ, டிராஃபிக் லண்டனில் எங்கே போனாலும் டிராஃபிக். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அப்படி இருந்து டிராஃபிக். இப்போ நான் ஒரு யூ-டர்ன் ஒன்று செய்ய போகிறேன்னு ஒரு சின்ன கோணக்க பார்ப்பேன். யூ-டர்ன் செய்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டம் வேண்டாம். இந்த கார் உண்மையாக இந்த X5 ஓடுறது கஷ்டமே இல்லை. பார்க்கத்தான் பெண்ண பெரிய சைஸாக இருக்கிறார். நான் யூ-டர்ன் பண்ணிட்டேன் நேர்களே. என்ன ஒரு புல்லிங் பவர். ஐயோ, அரோஹரா. வாவ், இப்போ ஒரு கோனரில் திரும்பினான். அப்படி திரும்பியும் ஆக்சிலேட் பண்ணிக்கொண்டு சறுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தால் திருப்பி காரையே உள்ளுக்குள்ளே என்ன கொண்டு வந்துட்டா. அந்த ஓல்வி டிரைவ் சிஸ்டம், மணி சிஸ்டம், ஆனால் அந்த அடாப்டிவ் சிஸ்டமும் இருக்கிறபடியா இப்போ நீங்கள் எங்கேயும் க்ரஷ் ஆக போகிறீங்கன்னாலும் காருக்கு முதலே தெரியும், டக்குன்னு அவரே பிரேக் அடிப்பார். அந்த மாதிரி கார் இது. ஆனால் இதுவே இப்படி இருக்குன்னா ஒரு X5 M எப்படி இருக்கும் நேர்களே, யோசிச்சு பார்ப்போம். நெக்ஸ்ட் டைம் ஒன்று வரும், வந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். டிசிஆர் ப்ரொடியூசர் உங்களுக்கு தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் டைம் எடுத்து தாங்கயா, இல்லாட்டி ஒரு சப்ஸ்கிரைபர்ஸும் மேபி எடுக்கலாம். வாவ், வெரி இம்ப்ரெஸ்ட். ஆனால் ஓடைக்குள்ளே இப்போ ஸ்போர்ட்டில் தான் நிற்குது. இப்போ பள்ளம் புட்டியாலெல்லாம் போகிறேன் நான், நல்லா ஸ்மூத்தாக இருக்கிறேன் நேர்களே, பயங்கர ஸ்மூத். சஸ்பென்ஷன் அந்த மாதிரி சஸ்பென்ஷன் தான் சொல்லவா வேணும். என்னத்தை சொல்ல, இப்போ நான் சொல்லுவேன் போடுறீங்க, யாராவது பார்க்குற அங்களே மேபி கோவப்படலாம். குஷ்பு இந்த மடியில் இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன அவ்வளோத்துக்கு பயங்கர சாஃப்டாக இருக்கு நேர்களே. சரி, கார் ஓடி பார்த்துட்டோம். இனி அடுத்தது கன்க்ளூஷனுக்கு போவாங்கயா. சரி நேர்களே, கன்க்ளூஷனில் எங்கிற குஷ்புவை பற்றி என்ன சொல்லலாம். சைஸை பார்த்தா அந்த மாதிரி தானே இருக்குது, ஓடைக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. டெய்லி யூஸுக்கும் ஒரு கம்ப்ளைண்ட்டுமே நான் சொல்ல இல்லாது. சரியா? ஸோ கார்னு விலையை சொல்லணுமெண்டா பிராண்ட் நியூவாக நீங்கள் இப்போ ஒன்று வாங்க போகிறீங்க என்றால் கிட்டத்தட்ட ஒரு 82 தொடங்கி 85 மட்டும் நீங்கள் புஷ் பண்ணலாம். 85,000 பவுண்ட்ஸா. அதே இப்போ செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் பார்த்தோம்னா 48 தொடங்கி ஒரு 55,000 பவுண்ட்ஸு கிட்ட நீங்கள் அது ஸ்பெசிஃபிகேஷனை பொறுத்து நீங்கள் இப்போ ஒன்று வாங்கலாம். ஸோ ஓவராலாக அவுட் ஆஃப் 10 இவருக்கு நான் இவருக்கு இல்லை இவாக்கு ஒரு ஸ்கோரை கொடுக்கணும் என்றால் 8 out of 10 கொடுக்கலாம் நேர்களே. ஏனென்றால்
அந்த 2 பாயிண்ட்ஸையும் மிஸ் பண்ணினாருன்னா கொஞ்சம் இந்த பிஎம்டபிள்யூண்டா நாங்கள் கொஞ்சம் கூட பவரை எதிர்பார்ப்போம். ஸோ ஒரு பெரிய இன்ஜின் இருந்திருக்கலாம் இந்த சைஸ் காருக்கு. ப்ளஸ் எல்லா ஃபீச்சர்ஸுக்கு நீங்கள் வந்து பிஎம்டபிள்யூ இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா தான் கட்டணுமாம். இப்போ ஒரு புது கதை விட்டுருக்குறாங்க. நீங்கள் இப்போ ஹீட்டட் சீட்ஸ் போடணுமெண்டா காருக்குள்ள நீங்கள் இப்போ மந்த்லியாக தான் கட்டணுமாம். இல்லாட்டி கார் வாங்கின பிறகும் அடிஷ்னலாக காசு காட்டினா அதை அன்ஸ்ட்ரிக் பண்ணி வருவீங்கம்மா சாஃப்ட்வேர் சைட்ல இருந்து. அப்போ ஏற்கனவே காருக்கு எல்லாத்தையும் பூட்டி விற்றுட்டு பிறகு உங்கள்கிட்ட மெல்லமாக காசு பறிக்கிறாங்களாம். இது ஒரு கட்ட வேலைன்னு சொல்லலாம். என்ன அதனால தான் இவர் 8 out of 10 இன்றைக்கு வாங்கியிருக்கிறார். எல்லாமே ஒரு ஃபுல் ஸ்பெக் இந்த விலைக்கு நாங்கள் வாங்குறோம்னா ஒரு ஃபுல் ஸ்பெக் நாங்கள் எதிர்பார்த்துருப்போம். என்ன அதனால 8 வாங்கினவர். மிச்சத்தை உங்களுக்கு என்னத்தை சொல்ல போகிற நேர்களே, இன்றைக்கி எங்களுக்கு காரை தந்தவரும் ஒரு சப்ஸ்கிரைபர்ன்றே சொல்லலாம். அவருக்கு ஒரு மிக்க நன்றி. இவ்வளோ காலங்களுக்கு லைக்ஸ்களையும் இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து எங்கள் காமெண்ட்ஸ்களும் தந்தங்களை எவ்வளோத்துக்கு திருத்தவங்களை திருத்தி கொண்டிருக்கிற எல்லாருக்கும் ஒரு மிக்க நன்றி. எப்படி உங்களை அடுத்த ரிவ்யூவில் சந்திப்பேன். ஐ லவ் யூ.